Hello friends, welcome to my YouTube channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I think so. ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சென்னை vlog. இப்போ நான் மும்பை டு சென்னை ட்ரெயின் வழி ட்ராவல் பண்ண போகிறேன். இந்த ஜர்னியை நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். நீங்களும் என் கூட டிஜிட்டலாக ட்ராவல் பண்ணுங்கள். இந்த ட்ராவலிங்கில் என்னென்ன நடக்குதுன்னு நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். வேறு சென்னை ட்ரெயின் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இப்போது டானே போகிறோம். ஃபுல்லாக நனைஞ்சிட்டோம். ஏன்னா சம்மர் இங்கே மும்பையில் ஆட்டோலேருந்து இறங்கி ஸ்டேஷன் வரதுக்குள்ளே ஃபுல்லாக நனைஞ்சிட்டேன் நான். ஸோ இப்போ டானேயில் 7 o'clock ட்ரெயின். ஸோ நான் அங்கே காட்டுறேன் உங்களுக்கு டானே ஸ்டேஷன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ரீச் ஆகிட்டோம் டானே. இப்போது இந்த 7 பிளாட்ஃபார்ம்லேருந்து தான் நம்ம குர்லா ட்ரெயின் வரும். ஸோ இந்த எல்டிடி ட்ரெயின்லேருந்து தான் நம்ம சென்னை இப்போ போகிறோம். ஸோ இன்னும் ஒரு 30 minutes ட்ரெயின் வரும் நான் எதிர்பார்த்துட்ருக்கேன். பட் சம்மர் ரஷ் இந்த ஸ்டேஷனில், சம்மர் ரெயின் வேறு வெளியே. ஸோ நான் ட்ரெயின் வந்த கூட அப்டேட் நம்ம இப்போ 7 பிளாட்ஃபார்மில் வந்துட்டோம். இன்னும் 10 minutes நம்ம சென்னை ட்ரெயின் வரப்போகுது. இன்னும் கூடிய சீக்கிரத்தில் வந்துடும் நினைக்கிறேன். பட் ட்ரெயின் ரொம்ப ரஷ்ஷாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸ்டேஷனும் ஃபுல்லாக ரஷ்ஷாக இருக்குது. இன்னும் 10 minutes வந்துடும். ட்ரெயின் வரச்சில் நான் காட்டுறேன். ஸோ நம்ம ட்ரெயின் வந்துட்டு நம்ம ஆர்வமாக எதிர்பார்த்த நம்ம எல்டிடி சென்னை சென்ட்ரல் எக்ஸ்பிரஸ் வந்துட்டு எம்ஜிஆருக்கு 7வது பிளாட்ஃபார்மில் கரெக்டாக ஒரு 3 minutes டிலேயில் வந்திருக்கு. ஸோ நம்ம இப்போ ஏறலாம். ஸோ இதுக்கு வேப் 7 இன்ஜின் தான் போட்டிருக்காங்க. ஃபாஸ்ட்டாக போகும்னு நினைக்கிறேன். டாக்ஸி ரொம்ப ரஷ்ஷாக இருக்கா. இவங்க எல்லாம் லோக்கலில் இறங்கிடுவாங்க, பக்கத்து ஸ்டாப்பில் இறங்கிடுவாங்க. ஸோ ட்ரெயின் வந்துட்டு நம்ம ஏறுவோம். நம்ம இப்போ ட்ரெயின் ஏறிட்டோம். நமக்கு 39 seat நம்பர் லோவர் பர் தான். சூப்பரான இடம் கிடச்சிருக்கு. செம்மையாக வைப் பண்ணலாம். ஸோ நம்மளோட ஃபஸ்ட் ஸ்டேஷன் கல்யாண் ஜங்ஷனுக்கு நம்ம இப்போ வந்திருக்கோம். ஸோ ட்ரெயின் இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டேஷன். ஒரு 15 minutes இருக்கும் டானேலேருந்து. இப்போ வந்திருக்கு. இந்த ஸ்டேஷன் ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. பட் ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும் ஒரு நேரத்தில். மீன்ஸ் இப்போ பீக் டைம் தான். நான் இப்போ ஏன் ரஷ்ஷாக இல்லைன்னு தெரில. பிகாஸ் ஆஃப் ரெயின். இன்றைக்கி எல்லா இடமும் லீவ் கொடுத்துருக்காங்க. பட் இந்த ஸ்டேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். வேறு இது ரொம்ப கனெக்டிவிட்டியை கொடுக்கும். நம்ம பன்வேல் போகிற ட்ரெயின் பிடிக்கலாம். குஜராத் போகிற எல்லா ட்ரெயினும் இங்கே நிற்கும். ஸோ இது 2-3 ஸ்டேஷன் கனெக்ஷன் கொடுக்கும். இப்போதான் வந்தோம் ஒரு ஸ்டேஷனுக்கு, குண்டகலுக்கு. இப்போ தான் வந்திருக்கோம். ட்ரெயின் 1 hour 30 minutes லேட் நினைக்கிறேன். ரொம்ப லேட்டாக போகுது ட்ரெயின். எந்திரிச்சு இப்போ தான் ஃபஸ்ட் ஸ்டாப் ஆயிடுச்சு. 2 hours சும்மா தான் இருந்தேன். இப்போ தான் வந்துச்சு ஸ்டேஷன். ஸோ பார்த்துக்கங்க, ட்ரெயின் லேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஐ திங்க் 6 மணிக்கு தான் சென்னை போகணும்னு நினைக்கிறேன். இந்த ஸ்டேஷன் ஆந்திராவில் வருது, குண்டகல்னு. இந்த கூட்டத்தை பாருங்கள். எல்லா சாப்பாடு தான் இவ்வளோ கூட்டமாக இருக்குது. 2 கடை இருக்குது, இட்லி தோசை கடை. செம்ம ரஷ் ரெண்டுமே. நான் வாங்க போனேன், கிடைக்கல. ஸோ நெக்ஸ்ட் நம்ம டீ சாப்பிட போகிறோம். டீ இல்லைன்னா காஃபி என்ன கிடைக்குதோ அது சாப்பிட போகிறோம். ஸோ காஃபி இப்போ டேஸ்ட் பண்ண போகிறோம். நல்லா இருக்குது. காஃபி வேறு சமோசா இருந்தேன். சமோசா சூடாகவே இல்லை. காஃபி நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது டேஸ்ட். ஸோ இப்போ பிரேக்ஃபாஸ்ட் ஆகிட்டோம். இப்போ தான் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறோம். 50 rupees ஒரு பிளேட். தோசை, உத்தப்பா. ஐ திங்க் உத்தப்பா வேறு வடை. ஸோ டேஸ்ட் பண்ணிட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குது. ஒரு புது ஸ்டேஷனுக்கு வந்திருக்கோம். ரேணிகுண்டாக்கு வந்திருக்கோம் நம்ம. இப்போ தான் திருப்பதி லேண்ட் ஆகிருக்கோம். ட்ரெயின் கரெக்டாக 1 hour லேட். 2 hour லேட்டாக இருந்துச்சு. பட் ஃபாஸ்ட்டாக 1 hour லேட் ஆகிட்டு. இன்னும் 5:30க்கு சென்னை போயிடுவோம்னு நினைக்கிறேன். ட்ரெயின் இப்போது கிளம்ப போகுதுன்னு நினைக்கிறேன். தெரில. இப்போ தான் வந்துச்சு. 2 நிமிஷத்தில் எடுக்காங்க. என்ன பண்ணன்னு தெரில. லஞ்ச் பண்ணலை. இப்போ வர சென்னையில் போய் தான் லஞ்ச் பண்ணணும்னு யோசிச்சிருக்கேன். ஏன்னா இப்போ தான் காலைல பண்ணேன். ஸோ அதே வயிறு ஃபுல்லாக தான் இருக்குது. இந்த ஸ்டேஷனில் எல்லோரும் இறங்கிட்டாங்க. ட்ரெயின் இப்போ ஃபுல்லாக ஃப்ரீயாக இருக்குது. இன்னும் ஸோ ட்ரெயின் இப்போது ரேணிகுண்டாலேருந்து கிளம்பிட்டு நெக்ஸ்ட்டு தமிழ்நாட்டில் என்டர் ஆகும். புத்தூர் வரும். அது தமிழ்நாடு பார்டர். தமிழ்நாடு
ஐட்டம் டேஸ்ட் பண்ண போகிறோம். வந்துச்சு. ஸோ வாங்கினேன். திஸ் புரன் போலி மை ஃபேவரட். எனக்கு புரன் போலி ரொம்ப பிடிக்கும் சின்ன பிள்ளையிலேருந்து. மும்பையில் ரொம்ப நல்லா பண்ணுவாங்க மராட்டிக்காரங்க. ஸோ இப்போ ஆந்திராவில் வந்துருக்கு ரேணிகுண்டாவில். எப்படி இருக்குதுன்னு டேஸ்ட் பண்ணிட்டு சொல்கிறேன். பட் புரன் போலி வந்தால் நல்லா இருந்துச்சு. பட் அவங்க காஸ்ட்டும் கம்மி தான், 10 ரூபா தான் ஒரு ரொட்டி. ஸோ இது ரொம்ப பரவாயில்ல. பிகாஸ் ட்ரெயினில் நான் காலையில் இருந்த சமோசா 30 rupees ஒரு 3 சமோசா. டேஸ்ட் ஒரு காசு கிடையாது. தயவு செஞ்சு சாயை வாங்கிடாதீங்க ட்ரெயினில். அது ஏதோ எல்லோரும் பாலில் தான் சாய் போடுவோம், ஏன் தண்ணி தண்ணியில் போடுறோம்னு நினைக்கிறேன். அவ்வளோ கேவலமாக இருந்துச்சு. ஸ்டேஷனில் வாங்கி கொடுங்க, அது நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ எப்படி எனக்கு யாருமே இல்லை. அதனால வீடியோ எடுக்க தைரியமாக இருந்தால் ரொம்ப மறைஞ்சு வீடியோ எடுத்தேன். ரொம்ப ஷையாக இருக்குது, எனக்கே தெரியல. பட் போக போக பழகிருக்குன்னு நினைக்கிறேன். பட் ஃபுல்லாகவே காலி தான். பட் 1 hour லேட்டில் ரொம்ப போர் அடிக்குது. இந்த ட்ரிப்போட நம்ம சம்மரி பார்த்தோம்னா, இந்த ட்ரிப் நான் நேற்று மத்தியானம் தான் புக் பண்ணேன். எனக்கு அப்ராக்ஸ் ஒரு 6-10 rupees ஆச்சு டிக்கெட்ஸு. தேர்ட் ஏசினா 1540 அண்ட் ஃபார் செகண்ட் ஏசி இட் வில் பி 2000 அரவுண்ட். பட் நான் லாஸ்ட் மந்த்தில் பண்ணனாலும் வெயிட்டிங் ஒன்றில் தான் இருந்துச்சு. பட் ½ an hourல எனக்கு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ ட்ரெயின் ஃபுல்லாக ஃப்ரீ தாங்க, மும்பைலேருந்தே ஃப்ரீ தான். நீங்கள் ஈஸியாக இருந்துடலாம். நீங்கள் வெயிட்டிங் எடுத்தாலும் கன்ஃபார்ம் ஆயிரும். மட்டும் என்ன, இந்த ட்ரெயினில் ஒரு 100%ல் 80% அங்கே திருப்பதியில் இறங்கிடுவாங்க. 20% தான் சென்னைக்கு போகும். ஸோ இப்போ நம்ம சென்னை போயிட்டுருக்கோம். சென்னையிலேருந்தும் நான் காட்டுறேன், சென்னையிலேருந்தும் எப்படி நான் போக போகிறேன்னு. சென்னையிலேருந்து இன்னொரு ட்ரெயின் சஃபாரி இருக்குது, அங்கேருந்து லோக்கல் ட்ரெயின் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. மும்பை லோக்கல் எப்படி இருக்கோ அதே மாதிரி சென்னை லோக்கல் அதுக்கு உல்ட்டாவாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதில் கூட்டமாக இருக்காது, ஒன்றுமே இருக்காது. மும்பை லோக்கலில் எப்பவும் கூட்டமாக இருக்கும். ஸோ சென்னை லோக்கலும் காட்டுறேன், வேறு சென்னையில் ஸ்டேஷன் ஃபுல்லாக உங்களுக்கு காட்டுறேன். நல்லாயிருக்கும். சென்னை ஸ்டேஷனும் நல்லா இனோவேட் பண்ணி வச்சுருக்காங்க, சூப்பராக இருக்கும். ஸோ இன்னும் 2 hours நான் இறங்கிடுவேன் நினைக்கிறேன். ஸோ என்னோடய வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏதாச்சும் சொதப்புனா பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் என்னோடய ட்ராவல் வ்ளாகோட ஃபஸ்ட்டு வீடியோ. ஸோ இதில் நான் ரொம்ப சொதப்பல் பண்ணியிருப்பேன் நினைக்கிறேன். சொதப்பல் தான் ஃபுல்லாக, ஆரம்பத்துலேருந்து சொதப்பல் தான். எல்லா ஸ்டேஷன் காட்டணும் இல்லை. பட் இதுக்கு அடுத்த இன்னொரு ஜர்னி இருக்கும், அது சென்னை டு மும்பை இருக்கும். அது நான் என்னால் எவ்வளோ முடியுமோ அது ஃபுல்லாக பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது சென்னை போகணுன்னு ஒரு அர்ஜென்ட் சுச்சுவேஷன் தான் வந்தேன் சென்னை. சும்மா ஒரு யூடியூப்பில் எல்லோரும் வீடியோ போடுறவங்களே நம்மளும் போட்டால் பணக்காராக இல்லை, நான் அதுக்கு நான் போட்ட வீடியோ. சும்மா ஒரு எக்ஸ்ப்ளோருக்கு எல்லோரும் பண்ணுறாங்க, ஸோ நம்மளும் பண்ணி பார்ப்போம். அதில் ஏதாச்சும் இருக்கான்னு பார்த்துட்டு தான் நான் இதில் ட்ரை பண்ணியிருக்கேன். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நல்ல நல்ல வீடியோ என்னால் முடிஞ்ச வரை நான் போடுவேன் கைஸ். ஸோ ஃபைனலி நம்ம தமிழ்நாடுக்குள்ளே வந்துட்டோம். தமிழ்நாடோட பார்டரான புத்தூருக்கு வந்துட்டோம். ரேணிகுண்ட்லேருந்து ரொம்ப பக்கம் தான், ½ an hourல வந்துட்டோம். ஸோ இன்னும் 1 hour 1.5 hour ஜர்னி இருக்குது சென்னைக்கு. ஸோ புத்தூரும் 1 hour லேட் தான். பட் என்ன பண்ண, தமிழ்நாடு வந்துட்டு. தமிழ்நாடு ஸ்டேஷன் சின்னதாக இருக்குது, பட் நல்லாயிருக்கும், அவ்வளோ கூட்டமாக இல்லை. நார்மலி சென்னையிலேருந்து அவுட்ரு ஏரியாவுக்கு வரவங்க இங்கேருந்து வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ லோக்கல் ட்ரெயின் அவ்வளோ தெரிஞ்ச மாதிரி இல்லை எனக்கு. ஃபைனலி சென்னை வந்துட்டோம். இதுதான் சென்னை சென்ட்ரல். எப்படி இருக்கு ஸ்டேஷன், நல்லா இருக்கா? இப்போ நம்ம வெளியே போயிட்டுருக்கோம். லெட்ஸ் சி வெளியே எப்படி போகணும். லோக்கல் ட்ரெயினாக இல்லை காரை டிசைட் பண்ணோம் வெளியே போய். ஸோ இந்த ஸ்டேஷனோட இனோவேஷன் பின்னாடி இருக்குது, அங்கே நல்லாயிருக்கும், அது காட்டுறேன் நான். சென்னை வந்துட்டோம். பின்னாடி தான் சென்ட்ரல் ஸ்டேஷன். வெளியே இருந்ததுக்கப்புறம் அது காட்டலான்னு இருந்தேன். பட் அண்ணன் அங்கே கூப்பிட்டாங்க, தெரிஞ்ச அண்ணன் வந்திருந்தாங்க. ஸோ அவங்க சும்மா அங்கே போய் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு இப்போ நம்மளோட வீட்டுக்கு போக போகிறோம் சென்னையில் குரோம்பேட்டுக்கு. ஸோ இது சப்வே மெட்ரோக்குள்ளது, இதுலேருந்து தான் போவேன். இப்போ நம்ம பார்க் ஸ்டேஷனுக்கு தான் போக போகிறோம். ஸோ சப்வேலேருந்து தான் போகிறோம். மெட்ரோக்குள்ளே சப்வேலேருந்து நம்ம பண்ணலாம். பார்க் ஸ்டேஷன் வந்து சென்ட்ரலுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது. நம்ம குரோம்பேட் ரீச் ஆகிட்டோம் பை லோக்கல் ட்ரெயின். இப்போ இங்கேருந்து வாக்கிங் டிஸ்டன்ஸில் வீட்டுக்கு போயிடலாம். ஸோ இதான் vlog-ஓட எண்ட். ஃபைனலி ரீச் சென்னை. சென்னை நல்லபடியாக சேஃபாக தான் இருந்தது, சூப்பராக இருக்குது. ஸோ இதுக்கு அடுத்த vlog வரும்.
ஸோ மறக்காமல் வீடியோஸ் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.